வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மை மீடியா சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களின் வாகனங்களின் இன்சூரன்ஸுக்கு எஸ்பிஐ ஜெனரல் இன்சூரன்ஸ் மூலியமாக இன்சூரன்ஸ் புதுப்பித்து தரப்படும். டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாண்டியர் 5050 மாடலை பார்த்தா நம்ம பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் டிப்பரும் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். இந்த டிராக்டரோட ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ஹெச்பி பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி. இந்த இன்ஜினோட பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்குப்பட்டும் இன்ஜினோட வந்துருச்சு. டபுள் கிளச்சு ப்ளஸ் பவர் ஸ்டேரிங் இந்த டிராக்டரில் வந்துருச்சு. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95% இருக்கும். இந்த டிராக்டரோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலு. இந்த டிராக்டரில் ஆயில் பிரேக்கும் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோடு சேர்த்து சிங்கிள் வீல் டிப்பரும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த டிப்பரில் வர்ற டயரு உங்களுக்கு ஒரிஜினல் டயரு, மற்றபடி பிளாட்ஃபார்ம் எல்லாமே குறுக்கு சேனல் எல்லாமே புதுசு தான். ரெண்டுமே எடுத்தோடனே விற்கிறாங்க. நீங்கள் ரன்னிங் அவரை பார்த்தாலே தெரிஞ்சுக்கிடலாம். அதனால் ரெண்டுமே புதுசாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக நேரில் போய் பார்த்துட்டு வாங்கிக்கிறீங்க. இந்த டிராக்டர் வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இன்ஜின் ப்ளஸ் டிப்பர் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 8,35,000 சொல்லியிருக்காங்க. நீங்கள் போய் நேரில் பார்த்துட்டு மார்க்கெட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அதை அனுசரித்து வாங்கிக்கிறங்க. ரெண்டுமே நல்ல தரத்தோட புதுசாக தான் இருக்குது. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வேணுங்கிறவங்க வாங்கி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.